Hello my beautiful friends. இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் PEEKU Park in yearcurd. So இதான் entrance. So இதுதான் the cafeteria and இங்க cafeteria பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அழகான puppies dog வச்சிருக்காங்க. So இது வந்து ரொம்ப kids friendly. So நீங்க வந்து இங்க உங்க kids ஓட வரலாம். So elders and kids வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. and இங்க வந்து plant வச்சிருக்காங்க. So உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க plants எங்க purchase பண்ணிக்கலாம். So இது வந்து நீங்க வந்து any climate க்கு இது suitable தான். So different types of cactus வச்சிருக்காங்க. So உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். and இது வந்து என்ட்ரன்ஸ் ஆனீங்கன்னா like beautiful ஒரு புத்தா ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. and the sound was very pleasant and different types of hen வச்சிருக்காங்க different countries-ல இருந்து like China இருக்கு, Burma, North America. so அது மாதிரி different countries-ல இருந்து அங்க roosters and hens வச்சிருக்காங்க. so இது ரொம்ப கியூட்டா இருக்கு. so kids வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அழகா இருக்கு. so இது நீங்க பார்க்கலாம். and இங்க பாத்தீங்கன்னா இது ostrich. so இது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது and very beautiful. so again இது வந்து ஒரு turkey. ரொம்ப அழகா இருக்கு black and white. and இங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து different kinds of rabbit. so different breeds of rabbits வச்சிருக்காங்க. so இது வந்து kids friendly. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து feed கூட பண்ணலாம். so அவங்க வந்து staff member இருப்பாங்க. so they provide you the leaves. so ஃபீட் பண்ணலாம். ஸோ அவங்க ஸ்டாஃப் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் லீவ் வாங்கிட்டு நீங்கள் கோட்க்கு கூட ஃபீட் பண்ணலாம். ஸோ இது வந்து என்னோட பையன் ரொம்பவே என்ஜாய் பண்ணான். ஸோ இந்த பிளேஸ் நான் போவே இல்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக லைக் என்ஜாய் பண்ணினே இருக்கான். ஸோ மோஸ்ட் ஆஃப் லைக் எல்லா கிட்ஸும் இந்த ஏரியாவில் தான் ஸ்பெசிஃபிக்லாம் இருந்தாங்க. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் இங்கே. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு லைக் பேர்ட் சாங்சுரி கிட்ட என்ட்ரா போகிறோம். ஸோ இது வந்து லைக் லைவாக நீங்கள் வந்து பேர்ட்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ நீங்கள் அவங்கள லைக் கையில் தூக்கிக்கலாம். ஸோ இங்கே லவ் பேர்ட்ஸ் வச்சுருப்பாங்க, மக்காவ், காக்டெயில் பேர்ட்ஸ் அண்ட் பேரட். ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அங்கே கூட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க. லைக் ரொம்ப ஃப்ரெண்ட்லி அவங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் கிரெயின்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து பேர்ட்ஸை கூட நீங்கள் ஃபீட் பண்ணலாம். ஸோ இந்த பேர்ட்ஸ் பார்க்கும் லைக் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அண்ட் அகெயின் நான் சொல்கிறேன் லைக் கிட்ஸ் வந்து இங்கே வந்தாங்க லைக் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நாட் ஒன்லி கிட்ஸ் பட் எல்டர்ஸ் ஆல்சோ லைக் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இங்கே. ஸோ இட் வாஸ் லைக் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். லைக் எனக்கு கொஞ்சம் இந்த மக்காவை தூக்கும் போது லைக் கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் இட் வாஸ் குட் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் லாஸ்ட் இங்கே வந்து ப்ளே ஏரியா வச்சுருக்காங்க. இட்ஸ் லைக் வெரி பியூட்டிஃபுல். இஃப் லைக் திஸ் சேனல் ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.